இன்றைக்கி வந்து சிக்கன் கறி தான் செய்கிறோம். சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 3 கரண்டி சின்ன ஸ்பூனில் வந்து கொச்சிக்காத்தூள் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறோம். அதோடையே 3 கரண்டி வந்து சரக்குத்தூளும் ஆட் பண்ணுறோம். அது ரெண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே டியூமெரிக் பவுடர் திருப்பி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இங்கிட்டு வந்து நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணி தாய்ச்சி வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு அதோட கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் வெந்தயமும் ரெண்டும் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் நாங்கள் வெட்டி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை கொச்சுக்காய் இது எல்லாத்தையுமே போட்டுட்டு அதோட கருவேப்பிலையும் ரம்பையும் ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலையும் ரம்பையும் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து இஞ்சி வெள்ளைப்பூடோட பெருஞ்சீரகம் போட்டு அதை வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் அதோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து வதங்க விடுறோம். அது கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வதங்கினதோடு தான் ஒரு 3 to 5 minutes அது வதங்குறத பொறுத்து கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கன் பரட்டி வச்சுருந்தோம் தானே அது வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணுறோம். சிக்கனை பரட்டி வச்சுருந்ததை ஆட் பண்ணிவிட்டு அதையும் அதோடய நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 1 to 2 minutes விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு கிரேவி தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம குழம்பா வைக்கிறனால கொஞ்சம் ஓரளவு தண்ணி ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு க்ளோஸான ஒரு மூடி ஒன்று போட்டு ஃபுல்லாக மூடி போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அது கொதிக்க வரைக்கும் அது நல்லா கொதித்து அதான் ஆட்டோமேட்டிக்காக வெந்து வற்றி வரும். அது வற்றி வந்ததுக்கப்புறம் சிக்கன் கறி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சுட சுட சோறு, கேரட் சம்பல், சிக்கன் கறி, பருப்பு கறி, பொல் சம்பல். கண்டிப்பாக எங்களோட வீடியோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். பை பாய்.